கார்த்தி தீபா சீரியல்ல இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கன்னிஸாக அவங்க ஆதரவு வந்து தாங்க. கார்த்தியோட முறை பொண்ணு மலர் வந்து எப்படி இருந்தாலும் நம்ம சகஜமான முறையில் கார்த்திகிட்ட பேசணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. தீபா என்கிட்டயே வந்து சவால் விடுறாளா, என்கிட்டயும் என் அப்பா கிட்டேயும் நெக்லஸ் ஜெயிக்கணும்னு சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் கார்த்தி மனசில் நான் தான் இருக்கேன்னு அவளை வெறுப்பேற்றுற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து குட்டி குட்டி பசங்களாம் கார்த்திகிட்ட, அண்ணன் எங்களுக்கு பம்பரம் எப்படி சுற்றணும்னு தெரியவே இல்லை, அவன் என் பம்பரத்தை வந்து உடச்சிட்டா, நீங்கள் வந்து அவங்க போட்டியில் வந்து கலந்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவ்வளோதானடா, இது சாதாரண விஷயம், வா உனக்கு கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து பம்பரத்தை கயிறை வந்து சுற்றிட்டு இருக்காங்க. இதை வந்து தீபாவும் மீனாட்சியும் கியூட்டாக அழகாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். கார்த்தி சூப்பராக வந்து பம்பரத்தை விட்டு இப்படி தாண்டா விடணும் தம்பிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியான எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது மலர் வந்து கரெக்டாக வந்துடுறாங்க. கார்த்தியோட முறை பொண்ணு, இப்போ பாரு இவளை வைத்தறிச்சலில் வந்து பண்ணணும். கார்த்தி மாமா எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு பம்பரம்லாம் விட தெரியுமா அப்படின்னு சொல்லி கியூட்டாக அழகாக வந்து மலர் வந்து கேட்குறாங்க. கார்த்தி வந்து எதுக்காக அவங்க கேட்குறாங்க, அச்சச்சோ தீபா வேறு ஆப்போசிட்டில் இருக்காங்க. ஏற்கனவே ரெஸ்டாரண்ட்டில் இது மாதிரி ஒரு பொண்ணுக்கிட்ட பேசினப்ப அவங்க மூக்கை வந்து குத்திட்டாங்க. மலர் உனக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நான் சாமியை வேண்டிக்கிறேங்கிற மாதிரி கார்த்தி வந்து அல்டிமேட்டாக மனசில் வந்து நினைக்கிறாங்க. இப்போ உனக்கு என்ன வேணும் மாமா, மாமா சின்ன வயசுலலாம் நம்ம ரெண்டு பேரும் சிரிச்ச முகமாக வந்து இங்கேயும் எங்கேயும் உங்கள் கையை பிடிச்சிட்டே நடந்து போயிட்டே இருப்பேன். இதை பார்த்தோன்னு வந்து லைட்டாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அந்த இடத்துல கண்ணீர்லாம் வர ஆரம்பிச்சிருது நம்ம தீபாவுக்கு. நான் கூட இத்தனை வாட்டி மாமா மாமான்னு கூப்பிட்டதே இல்லை, ஆனால் இவ இப்படி கூப்பிட்றாலே எனக்கு வயிற்றுச்சலாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தீபா, என் கையில் வந்து பம்பரை வந்து விட்றீங்களா, பாத்தியா எங்கள் மாமா எனக்காக என்ன வேணாலும் செய்வாங்க, ஆனால் உனக்காக என்ன செஞ்சுருக்காங்க, சும்மா டம்மியாக தானே அவர்கிட்ட பொண்டாட்டிங்கிற வேஷத்தில் தானே நீ இருக்க, தாலி வாங்கிட்டா மட்டும் போதுமாங்கிற மாதிரி கஞ்சாடையிலே பேசுகிறாங்க. ஏய் நான் அவர் மனசில் குடியிருக்கேன்டி, ஆனால் நீ அவர் மனசில் இல்லைங்கிற மாதிரி தீபா வந்து பேசுகிறாங்க. அதையும் தான் பார்ப்போம், நீ இந்த வீட்டை விட்டு போகிறதுக்குள்ளே ஒன்று அந்த மனசுலேயும் தூக்கி எறிஞ்சிட்டு நான் அங்கே உட்காந்துருவேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து மலர் வந்து யோசிக்கும் போது, உனக்கு என்ன இப்போ கையில் வந்து விடணும் அவ்வளோதானே சொல்லி கையில் வந்து இது மாதிரி ஆசை தீர வந்து விடுறாங்க. இது எல்லாம் பார்த்துட்டே இருக்காங்க. பாத்தியா நான் என்ன ஆசைப்பட்டாலும் எங்கள் மாமா எனக்காக செஞ்சு கொடுப்பாங்க, ஏன்னா எங்கள் ரெண்டு பேரோட பழக்கம் அப்படி. எத்தனை வருஷம் பழக்கம் தெரியுமா, இப்போ 2 வருஷமாக தான் அவர் பார்க்காம இருந்தேன். அவர் கையை பிடிச்சிட்டே வந்து இந்த ஊர் ஃபுல்லாக நடக்காத வீதியே இல்லைங்கிற மாதிரி மலர் வந்து வம்பளுக்கிற மாதிரி பேசணும். ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இதை இப்படி விடக்கூடாது, ரொமான்டிக்காக நம்மளால் பேச முடியாதா, முடிஞ்சா நீ கார்த்தியை மாமான்னு கூப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன வில்லேஜ் கேர்ள்னு நினச்சியா மாமா மாமான்னு கூப்பிட்றதுக்கு, மிஸ்டர் கே இங்கே வாங்க, கே இங்கே வரமாட்டிங்களா அப்படின்னு சொல்லி கார்த்தியோட முதல் லெட்டர் கே தான். கேன்னு கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல தீபாவை பார்த்து சிரிக்கிறாங்க. பரவாயில்லையே மாமான்னு கூப்பிட்றதோட கேன்னு கூப்பிட்டா ரொம்ப அழகாக இருக்கேங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சு தீபா பக்கத்தில் வராங்க. என்ன தீபா, எப்போதும் நான் அவனை அப்படி தானே செல்லமாக கேன்னு கூப்பிடுவேன், இதெல்லாம் அவன் முறை பொண்ணுக்கிட்ட சொல்கிறது இல்லையா? ஓ அன்னைக்கு வந்து அதே வைத்தறிச்சல் இப்போ இந்த பக்கம் வந்து இருக்கா, சரி ஆமாங்க எப்போதும் அவங்க கேன்னு தான் கூப்பிடுவாங்க. இதை பார்த்தோன்னா வந்து மலர் ஃபேஸ் வந்து சின்னதாயிடுச்சு. என்னது நம்ம பதிலடி கொடுத்துட்டோம்னு சொல்லி சந்தோஷமாக இருந்தா நமக்கு வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாலே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கே என்ன கே வாங்க உங்கள் கையை பிடிச்சி நான் இந்த ஊர் ஃபுல்லாக வந்து சுற்றி பார்க்கக்கூடாதா வாங்கன்னு சொல்லி, இது எப்படி இருக்கு அது எப்படி இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஜோடியாக நின்று அப்படியே பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து மலர் வந்து கடுப்பாயிட்டாங்க. நான் இங்கேருந்து போகிறேன்னு சொல்லி அவங்க போகிறாங்க. கார்த்தி தீபா இது மாதிரி நீங்கள் இருக்கணும் தான் நான் ரொம்ப ஆசைப்பட்றேன், இதே மாதிரி எப்போதும் இருங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல சாரி சார் உங்களை கேன்னு கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, உங்களுக்கு எதுவும் வந்து கோச்சிக்கலையே, சேச்சா நீங்கள் இது மாதிரி கூப்பிட மாட்டிங்களா, உங்கள் வெக்கத்தை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் சார் சார்னு கூப்பிட்றது எனக்கு செட்டே ஆகலை, இனிமேட்டு நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் கேன்னு தான் கூப்பிடணும், மாமான்னு கூப்பிட்றதுல கூட எனக்கு இஷ்டம் இல்லை, கேன்னு கூப்பிடுங்களேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிற மாதிரி கார்த்தி வந்து அல்டிமேட்டாக பேசுகிறாங்க. அந்த இடத்துல இதை பார்த்தோன்னா ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அப்போனா வேறு யாராவது வந்து என் லைனுக்குள்ளே வந்தால் நீங்கள் சூப்பராக வந்து பேசுவீங்களான்னு சொல்லி கார்த்தி வந்து கிண்டல் பண்ணுறாங்க. அதெல்லாம் என்னால் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது. மீனாட்சி வந்து இது எல்லாத்தையும் வந்து மாட்டி விட்டாங்க தீபாவோட ஒட்டுமொத்த குணத்தையும். இவ்வளோ நேரம் எப்படி தெரியுமா புலம்பிக்கிட்டு இருந்தா, நான் கூட மாமான்னு கூப்பிட்டதே இல்லை, ஆனால் அவள் எத்தனை வாட்டி மாமா மாமான்னு சொல்கிறான்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டா. அப்படியாங்க அப்போனா உங்களுக்கு மாமான்னு கூப்பிட்றது தான் பிடிக்கும்னா நீங்கள் எப்படி கூப்பிட்டாலும் எனக்கு ஓகே தான் தீபா, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி கார்த்தி வந்து ரொம்ப ரொமான்டிக்காக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தம் ஏன் கண்ணே பட்டுன்னு போல இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து அவங்க அப்பாட்ட சரவணன்ட்ட சொல்லி வருத்தப்படுறாங்க. அப்பா இது மாதிரிலாம் நடந்துச்சு, கடைசியில் அவன் ஜெயிச்சிட்டாளா, நமக்கு ஆப்போசிட்டாளா, அவள் அது மட்டும் இல்லைப்பா இன்னொரு வாட்டி சபதம் போட்டிருந்தா அந்த நெக்லஸை வந்து எப்படி இருந்தாலும் அவள் தான் ஜெயிப்பேன்னு, அதெல்லாம் கண்டிப்பாக முடியாது, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், ஒன்று அவமானப்படுத்துனவன் திருப்பி வந்து நான் அவமானப்படுத்தாமல் விடவே மாட்டேன், அதுக்கு யாரோட அது கூட்டணி போட்டு அவளை அசிங்கப்படுத்தணும், அவளை பற்றி இருக்கிற ரகசியம்லாம் தெரிஞ்சாதான் அவள் எதில் ஸ்ட்ராங்கு எதில் வீக்குன்னு தெரிஞ்சுதான் நம்ம திருப்பி அடிக்க முடியுங்கிற மாதிரி சரவணன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல
ஒரு பக்கம் ஐஸ்வர்யாவோட கூட்டணி போட்டு தான் சரவணன் வந்து செயல்பட்டு தீபாவை அசிங்கப்படுத்துவாங்களா, இல்லை அப்கமிங் எபிசோட் எப்படி இருந்தாலும் வந்து பாட்டு பாடுற மாதிரி நிச்சயம் சீன் இருக்கும்.